everyone, I'm here with one more informative video. இது ஒரு ஃபார்மலான வீடியோலாம் கிடையாது. நான் இப்போ நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது கொஞ்சம் முன்னாடிலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் நான் இப்போ உடனே ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் என்னோட செல்ஃபி ஸ்டிக்கில் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு கை கொஞ்சம் ஆடிட்டு இருக்கனால. ஸோ கொஞ்சம் பார்க்குறவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்களும் நியூஸ் பார்த்துட்ருப்பீங்க. இந்த கல்வான் காட்டியில் என்ன இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. கல்வான் காட்டி லடாக்ல இருக்குது. இப்போ சைனாக்கும் இந்தியாவுக்கும் இப்போ என்ன பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு, என்ன இன்னைக்கு நடந்துச்சு, இதெல்லாமே நீங்களும் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நம்ம எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும், இந்தியா சைனாக்குள்ளே நிறைய கிளாஷஸ் போயிட்டு இருந்துச்சு, நிறைய கியாஸ் போயிட்டு இருந்துச்சு. மீன்ஸ் வார் வருமா வராதாங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கல்வான் காட்டியில் 2 இடத்துல ஆர்மி ஆஃபீஸர்ஸ் மீட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ ஆர்மி ஆஃபீஸர்ஸ்னால் சைனாவுடைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ், இந்தியாவோட ஆர்மி ஆஃபீஸர்ஸ். ஸோ 2 பேரோட மீட்டிங் வந்துட்டு கல்வான் காட்டிலேயே 2 இடத்துல நடந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த மீட்டிங் முடிஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, எந்த ஆமினேஷன்ஸ், எந்த வெப்பன்ஸ், எந்த லைக் ரைஃபிள்ஸ், கன் எதுவுமே இல்லாமல் கையாலே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. பேர் ஹேண்டடாக எந்த ஒரு வெப்பன்ஸுமே யூஸ் பண்ணாமல் லைக் சும்மாவே வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியன் ஆர்மி என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, சைனா தான் ஃபஸ்ட் அட்டாக் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ சைனாவை கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இந்தியா தான் ஃபஸ்ட் அட்டாக் பண்ணாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எது வந்து உண்மைங்கிற மாதிரி நம்ம இன்னும் அது வந்து இன்னும் எப்படின்னா, கவர்மெண்ட் வந்துட்டு அது இன்னும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ நம்மளுக்கும் இது இன்னும் தெரியாது. பட் இதில் என்ன நமக்கு பெரிய லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட 3 ஆர்மி பர்சன்ஸ் இறந்துட்டாங்க, 1 ஆஃபீஸர், 2 சோல்ஜர்ஸ் இறந்துட்டாங்க. அதுலேயும் இன்னும் நமக்கு என்ன பெரிய லாஸ் அப்படின்னா, ஒருத்தர் வந்து அவர் பேர் பழனி, நம்ம தமிழ்நாடை சேர்ந்தவர், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். ஸோ அவரும் இறந்துருக்காரு. ஸோ இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, லைக் பாலிட்டிஷியன்ஸ் இல்லைனா இந்த மாதிரி நியூஸ் ரிசர்ச்லாம் பண்ணுவாங்கள்ல, ஸோ ஜேர்னலிஸ்ட் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேபி இது இப்படி இருக்கலாம். இப்போ வந்து எப்படி இந்த கொரோனா, இந்த COVID-19 ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறதுனால எல்லா கண்ட்ரீஸும் வந்து சைனாவை ப்ளேம் பண்ணுறாங்க. ஸோ இதை திசை திருப்பறதுக்காக இந்த ஒரு அட்டாக் பண்ணியிருக்கிறதா வந்துட்டு சொல்கிறாங்க. லைக் இது உண்மையாக பொய்யாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி நிறையா ரூமர்ஸ் இருக்குது. இது ரூமர்ஸ்னு கூட சொல்லலாம். பட் இந்த மாதிரியும் சொல்கிறாங்க, மேபி இதை திசை திருப்பறதுக்காக இந்த அட்டாக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. பிகாஸ் இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா எல்லாரோட பார்வையும் இங்கே திரும்பிடும். ஸோ அந்த அதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறதை விட்டுருவாங்க அந்த மாதிரி. ஸோ அதனாலையும் இதை பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் இது உண்மையாக பொய்யாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அண்ட் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்மளோட 10 ஆர்மி பர்சன்ஸை காணும். ஸோ இதில் என்ன அப்படின்னா, அந்த சண்டை நடந்த இடத்துல ஒரு ரிவர் ஓடுது. அப்புறம் அது வந்து மவுண்டெயின்ஸ் தான் ஃபுல்லாக. ஸோ நம்மளுக்கே தெரியும் லடாக்னா எப்படி இருக்குங்கிற மாதிரி. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, மேபி இந்த 10 பேரில் ஒரு சில பேர் அந்த ரிவருக்குள்ளே விழுந்திருக்கலாம், இல்லை மவுண்டெயினில் அந்த மலையிலேருந்து கீழே விழுந்திருக்கலாம், இந்த மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த 10 பேரை என்ன பண்ணாங்க, லைக் என்ன ஆனாங்க, அவங்கள சைனா ஆர்மி வந்துட்டு கிட்னாப் பண்ணிட்டாங்களா இல்லை என்ன அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரில. ஸோ இந்த மாதிரி விஷயம் சொல்கிறாங்க. மேபி ரிவரில் விழுந்திருக்கலாம், இல்லை மவுண்டன்லேருந்து கீழே விழுந்திருக்கலாம், இல்லை சைனா ஆர்மி வந்து கிட்னாப் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இப்போ எந்த மாதிரி டைமில் இது நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ இந்த இந்தியா சைனா வார் வந்து கிட்டத்தட்ட விட்ரா பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு அவங்க பார்டர்ஸ்லேருந்து ரிட்டன் ஆகிற மாதிரி, ஒரு சில இடத்துலேருந்து தான் ரிட்டனே ஆகிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல இந்த வாரை விட்ரா பண்ணிக்கலாம், இனிமேல் வார் வேண்டாம், எல்லாமே பேச்சுவார்த்தையிலே சுமூகமாக முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற இந்த மாதிரி டைமில் ஏன் இப்படி ஒரு அட்டாக் பண்ணாங்க சைனா, லைக் சைனாவும் இந்தியாவும் ஏன் இந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்துச்சு? ஸோ இது ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்குது. ஸோ இதுக்கு இன்னும் ஆன்சர் யாருமே கொடுக்கல, நம்மளுக்கும் இன்னும் தெரியாது. நம்மளும் இதுதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் வந்துட்டு டிசைட் பண்ண முடியாது. ஸோ அஃபிஷியலாக எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே இன்னும் வரல. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வார் மேக்ஸிமம் நடந்திருக்காது தான். இந்த அட்டாக் வந்துட்டு ஏன் நடந்துச்சுங்கிறது இந்தியாவுக்கு ஏன் ஒரு பெரிய டவுட் அப்படின்னா, மீட்டிங்கில் ஆக்சுவலாக என்னங்கிற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்துட்டு இதெல்லாமே நார்மலாக வந்து பெரிய பெரிய அஃபிஷியல்ஸ்க்குலாம் தெரிஞ்ச விஷயம் தான். இந்தியாவும் சைனாவும் வந்து வார் வந்துச்சு அப்படின்னா 2 கண்ட்ரியுமே வந்து பெரிய லாஸஸை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எல்லாத்துலேயுமே எக்கனாமிக்கலாகவும் தான், லைக் எல்லாத்துலேயுமே பெரிய லாஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் எதுக்கு அந்த மாதிரி ஒரு லாஸ் அப்படிங்கிறதுனால இந்த வாரை வந்து விட்ரா பண்ணுற மாதிரியே பேசினாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷனில் எதுக்கு இந்த மாதிரி ஒரு வார் இது வார்னு கூட சொல்ல முடியாது. ஸோ எதுக்கு இந்த மாதிரி ஒரு அட்டாக் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இன்னும். ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைக்கி இது வரைக்கும் நான் பார்த்த நியூஸு. ஸோ இதுக்கப்புறம் அந்த 10 பேர் எங்கே, லைக் அவங்கள பற்றி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், இல்லை இந்த அட்டாக் வார் இல்லை, நான் அகைன் அண்ட் அகைன் வார் சொல்கிறேன், வார் இல்லை, இது ஒரு அட்டாக். ஸோ இந்த அட்டாக் எதுக்கு நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுங்கிற இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரிஞ்சாலும், இல்லை நான் பார்த்தாலும், நான் படித்தாலும், ஸோ நான் இன்னும் அடுத்த வீடியோவில் நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ தட்ஸ் ஆல் ஃபார் டுடே. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.